ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு Akalyah ரெசிபீஸ். இன்றைக்கி நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ஓமப்பொடி ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நார்மலாக இல்லாமல் இதில் அஜ்வைன் லீவ்ஸ் யூஸ் பண்ணி நான் பண்ண போகிறேன். வாங்க ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 2 கப் கடலை மாவு, 1/4 கப் அரிசி மாவு, கொஞ்சம் உப்பு, ஒரு 3 ஓமவல்லி இலை, தேவையான அளவு தண்ணி. நான் 3 ஓமவல்லி இலை யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் 5 கூட எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து நம்ம எல்லாத்தையும் ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடலை மாவு, அரிசி மாவு, கொஞ்சம் உப்பு போட்டு மூணுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணி அப்படியே வச்சுட்டு அப்புறம் ஓமவல்லி இலையை நச்சு அதுலேருந்து நம்ம சாறு எடுத்துக்க போகிறோம். இப்போது ஒன்றா போட்டு நச்சு எடுத்துக்கலாம், இல்லைன்னா அதோட சாறு வெளியே தெரித்து நிறைய வேஸ்ட் ஆகும். ஸோ ஒன்றா போட்டு நச்சு எடுத்துக்கலாம். ஓம விதைகளும் யூஸ் பண்ணிக்கலாம், சாறு யூஸ் பண்ணலாம். நான் எங்கள் கார்டனில் என்னோடது ஃப்ரெஷ்ஷாகவே அந்த இலைகள் இருக்கனால நான் அந்த இலைகளை பறித்து யூஸ் பண்ணுறேன். இப்போது இதுலேருந்து எடுத்து சாறு எடுத்துக்கலாம். இது குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம ஓமம் சேர்த்துருக்கோன்னு அவங்களுக்கு தெரியாது. மூணு இலைகள் எடுத்தாலே போதுமான அளவு சாறு கிடைக்கும். இப்போ பாருங்கள், கிடச்சிருச்சு. இந்த சாரை நம்ம அந்த ட்ரை இன்க்ரீடியன்ட் மாவோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது தண்ணி ஊற்றி பசைய ஆரம்பிக்கலாம். நிறைய தண்ணி சேர்த்துட்டோன்னா ஆயில் நிறையா எடுத்துக்கிறோம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டோன்னா புளியறதுக்கு கஷ்டமாயிடும். தண்ணி கம்மியாக ஊற்றினா புளியிறப்போ ரொம்ப கை வலிக்கும். அதனால் கரெக்டான பக்குவமாக நம்ம பிணைஞ்சு எடுத்துக்கணும். இது பாருங்கள், இப்போ நான் பண்ணியிருக்கிறது கரெக்டான டெக்ஸ்சர். இந்த பக்குவத்தில் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு எல்லாமே கரெக்டாக வந்துடும். ஆயிலும் குடிக்காது, புளியும் போது கையும் வலிக்காது. இப்போது கொஞ்சம் ஆயில் எடுத்து இந்த அச்சில் ஆயில் தடவிக்கலாம். நான் சின்ன பொடியான அச்சு தான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் சேவ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அச்சில் எல்லா பகுதியிலையுமே ஆயிலை தடவி வச்சுக்கலாம். இது புளியறதுக்கு கை கொஞ்சம் வலிக்காது. ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறவங்களுக்கு இந்த ஆயில் தடவி பண்ணால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போது மாவு எடுத்து உள்ளே வச்சு நம்ம புளிஞ்சு பார்க்கலாம். நான் மாவோட பக்குவம் எப்படி இருக்குன்னு இப்போ உங்களுக்கு காட்டுறேன். இப்போது பாருங்கள், புளியறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்ல கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ சேவ் போட்டால் நல்லாயிருக்கும். இப்போது ஒரு பேனில் ஆயில் ஊற்றி நல்லா பாயில் பண்ணிக்கலாம். பக்கத்துலேயே ஒரு பேன் எடுத்து அதில் டிஷ்யூ பேப்பர் போட்டு ரெடியாக வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும், நான் முன்னாடியே சொன்னேன். இப்போது எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம புளிய ஆரம்பிக்கலாம். மேலேருந்து புளிய ஆரம்பிங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் சுடுறவங்களுக்கு கையில் கொஞ்சம் சுடுற மாதிரி இருக்கும். மேலேருந்து புளிய ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த சூடு தெரியாது, ஈஸியாக இருக்கும். இந்த பபிள்ஸ் கொஞ்சம் குறைஞ்சிருச்சுன்னா திருப்பி போடுற டைம் வந்துருச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஃபோக் ஸ்பூன் எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். அது திருப்பி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது 2 சைடுமே திருப்பி போட்டு நல்லா பார்க்கும்போதே தெரியும் அதோட பொறுப்பொறுப்பு இருக்க மாதிரி. அப்போது நம்ம எடுத்து அதில் நல்லா வடிச்சிட்டு டிஷ்யூ பேப்பரில் போட்டுற வேண்டியதுதான். நம்ம சேவ் ரெடி ஆயிடுச்சு. மொறுமொறுப்பான சேவ் ரெடி. இதை ஒரு பவுலில் போட்டு லைட்டாக க்ரஷ் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா சேவ் ரெடி. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
தேங்க்யூ.